உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான வீடியோ ஒரு தரமான வீடியோங்க. ஸோ நீங்கள் ஜேசிபி ஃபேன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்க்கணுங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு அந்த பெல் ஐக்கானில் ஆல் வந்து கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஸோ நீங்கள் தமிழில் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இத்தனை நாளாக ஜேசிபி வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்ம என்றைக்கா நினச்சிக்குமா ஜேசிபி உண்மையிலுமே எவ்வளோ தாங்க வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஜேசிபி பிராண்டில் எத்தனை வகையான இயந்திரங்கள் கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க எல்லாத்தையும் ஒரே வீடியோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஜேசிபி அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் மனசுக்கு முதல் வருவது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் வந்து சொல்லிடுங்க. ஜேசிபி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் வந்து சொல்லுங்கள். ஜேசிபி வச்சுக்கிற நண்பருக்கு யாராவது நீங்கள் என்ன மாடல் தற்போது பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஜேசிபி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வேர்ல்டுலேயே மிகப்பெரிய கம்பெனிங்க. கன்ஸ்ட்ரக்ஷன், அக்ரிகல்ச்சர், மைனிங், ஃப்ளைட்டில் வந்து ஏவியேஷன், ரயில்வேஸ், ஹைவேஸ், இண்டஸ்ட்ரி, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லா செக்டார்லேயும் இவங்களுடைய வாகனம் இல்லாத எந்த ஒரு வேலையுமே இந்த நடக்காது. இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு பார்ட்டாவது ஜேசிபிலேருந்து ஒரு வாகனம் கண்டிப்பாக தன்னுடைய வேலையை வந்து செஞ்சுருக்குங்க. அந்தளவுக்கு ஜேசிபி ஒரு பிரபலமான கம்பெனி. ஸோ அது எல்லாமே தெரியுமேடா ஏன்டா சொல்கிறேன்னு கேட்டால், ஆமாங்க இவ்வளோ தான் இருந்தாலும் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அதுக்கான ஒரு தரமான வீடியோ தான் இது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜேசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் எல்லாருமே சொல்கிற மாதிரி அந்த பேக்ஹோலோட தான் இன்ன வரைக்குமே நம்ம மக்கள் 90s கிட்ஸ் நானுமே வந்து ஜேசிபின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த வண்டியை மட்டும் ஜேசிபின்னு சொல்லாமல் வேறு ஒரு கம்பெனி பார்த்தா கூட ஜேசிபி சொல்கிற மாதிரி ஜேசிபியோட ஃபேம் வந்து வேறு லெவலில் வந்து போயிட்டுருக்கு. அப்படி அவங்ககிட்ட என்ன மாதிரி தான் இயந்திரங்கள்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். அதில் முதல்ல பார்க்க போகிற இயந்திரம் என்ன பார்த்தா அக்சஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்சஸ் பிளாட்ஃபார்ம் வந்து 2 டைப் வந்துருக்கு. ஒன்று எலக்ட்ரிக்கல் சிசர்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஆர்டிகுலேட்டட் பூம்ஸ் அப்படிங்கிற 2 டைப் வச்சுருக்காங்க. என்னடா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஹைவேஸ்லையோ இல்லை வேர் ஹவுஸ்லையோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன இது கம்பி மாதிரி இருக்கும். அந்த மேலே ஏறி ஒரு பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி போய் என்ன பண்ணுவாங்க, பல்பு மாற்றுறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து வேர் ஹவுஸ்லையோ இல்லை வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி ரேக்கை வந்து எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கருவி தான் எலக்ட்ரிக் சிசர்னு சொல்லுவாங்க. இதை பெரும்பாலும் இந்த எலக்ட்ரிக் சிசர் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கரண்ட்டில் நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணலாம். மாலு வேர் ஹவுஸ்லேருந்து பயன்படுத்துவாங்க. இதில் மொத்தம் 8 மாடல் இருக்குது. எல்லாத்துக்கும் பொறுத்தவரைக்கும் என்ன பெரும்பாலும் வந்து இதுவாகும்னா டிஃபர் ஆகுனா சைஸ் வந்து மாறும். 8 மாடலில் பேசிக் மாடலில் உங்களுக்கு வந்து அந்த பிளாட்ஃபார்ம் சைஸ் ரொம்ப கம்மியாக வந்திருக்கும். ஹைட் வந்து கொஞ்சம் அளவுக்கு வந்து ஏறும். டாப் எண்ட் போகும்போது உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஹைட்டு, அதிகப்படியான பிளாட்ஃபார்ம் ஏறி இருக்கும். இதான் எலக்ட்ரிக் சிசரோடைய முதல் யூஸுங்க. செகண்ட் ஆர்டிகுலேட்டட் பூம்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இதுக்காக பிரத்யேகமாக ஒரு வண்டி வச்சு அந்த வண்டியில் நீங்கள் டீசல் போட்டுக்கிட்டு என்ன பண்ணலாம், ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாங் ஆக்சல் மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் அந்த முனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். இதன் மூலிமா நீங்கள் ஹைவேஸில் வந்து நீங்கள் எத்தனை ரோட்டில் போகும்போது பார்த்துருப்பீங்க, பெரிய பல்பு ஹைட்டாக இருக்க அந்த கம்பத்தில் வந்து பல்பை மாற்றுறதுக்கு, மாலில் வந்து கண்ணாடியை வந்து துடைக்கிறது, அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து கண்ணாடியை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலைக்கும் இந்த ஒரு ஆர்டிகுலேட்டட் பூம்ஸ் வந்து பயன்படுத்தும். இந்த மாதிரி வண்டிலாம் ஜேசிபியில் இருக்கா நண்பா கேட்டால், ஆமாம் நண்பா இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் இருக்கோம் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறது. ஸோ இதை பிடிச்சதான் கண்டிப்பாக ஒரு நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. செகண்டில் பார்க்க போகிற கருவி வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக பிடிச்ச பேக்ஹோலோடர்கள். அதாவது இன்ன வரைக்குமே நம்ம ஜேசிபின்னு சொல்லக்கூடிய அந்த பேக்ஹோலோடர் தான் ஜேசிபியில் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகப்படியாக மக்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதில் முதல்ல பார்க்க போகிற மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜேசிபியோட 2DX மாடல். ஸோ 2001, 2005 காலத்தில் பார்த்தா அந்த ஜேசிபியோட 2DX மாடலாம் அதிகப்படியான சேல்ஸ் நம்ம ஊரில் கொடுத்துட்றாங்க. ஒரு காம்பேக்டான பேக்ஹோலோடருங்க. ரொம்ப குறுகிய இடத்துல வந்து வேலை செய்யக்கூடியது, சாஃப்டான சாயிலுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு தரமான வண்டிங்க. குறிப்பிட்ட சில வேலை தான் செய்ய முடியும், பெரிய வேலைலாம் செய்ய முடியாது. 3 மீட்டர் வந்து டெப்த்து வந்து போய் தன்னுடைய ஆழத்தை வந்து கொடுக்கக்கூடிய மாடல் தான் ஜேசிபியோட 2DX மாடலுங்க. அடுத்தது பார்த்தா ஜேசிபியில் 3DX அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்குது. எல்லாருக்கும் பிரசித்தி பெற்ற மாடல். பவர்டு பை ரெவல்யூஷனரி இன்டெலி பெர்ஃபார்ம் டெக் இன்ஜின் வந்து வண்டிக்கு வந்து பயன்படுத்திருக்காங்க. நல்ல தரமான மைலேஜ் தரக்கூடிய வண்டி, அதிகப்படியான சேல்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி. இதனுடைய ஆழம் பார்க்குறப்ப 4.7 மில்லிமீட்டர் டெப்த்து வந்து போகக்கூடியதுங்க. ஸோ நீங்கள் மூணாவதாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தா ஜேசிபியோட 3DX ப்ளஸ் மாடலுங்க. ஸோ இப்போ ட்ரெண்டிங்காக போகிற மாடல் தான் இந்த 3DX ப்ளஸ்ஸு. CEV 4 காம்ப்ளியண்ட்டில் இந்த வண்டி வந்து பில்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஜேசிபியோட எக்கோ மேக்ஸ் இன்ஜின் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி எல்லா டெக்னாலஜிக்கும் வந்து வண்டி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மல்டிபிள் ஒர்க் இந்த வண்டி வந்து பயன்படுத்திக்கலாம். 4.5 மீட்டர் வந்து 4.7 மீட்டர் வந்து ஆழம் போகக்கூடியதுங்க. நீங்கள் இந்த ஜேசிபியோட 3DX பயன்படுத்தினா கண்டிப்பாக கமெண்ட் ஒரு எல்லோ கலர் ஹார்ட்டின் போட்டு போங்க.
நான்காவதாக பார்க்க போது ஜேசிபியோட 3DX எக்ஸ்ட்ரா மாடல். இதுவுமே ஒரு தரமான மாடல் தாங்க. சிவி ஸ்டேஜ் 4 கம்ப்ளைண்ட்டில் எக்கோமேக்ஸ் இன்ஜின் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 4 லட்சம் யூனிட் வந்து சோல்ட் ஆயிருக்குங்க இது வரைக்கும். ஈஸியாக நீங்கள் வந்து ஷிஃப்ட் வந்து கியர் வந்து பண்ணிக்கலாம். செமி கிக் டவுன் இது கொண்டு கொடுத்துருக்காங்க. 5.5 மீட்டர் உங்களுக்கு வந்து ஆழம் போகக்கூடிய ஒரு தரமான வண்டி தாங்க இந்த ஜேசிபி 3DX எக்ஸ்ட்ரா. ஃபிஃப்த்தாக பார்க்க போகிற மாடல் பார்த்தா ஜேசிபியோட 3DX சூப்பர் மாடலுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 4 வீல் டிரைவ் வேரியண்ட்டில் அவைலபிள் தான் கிடைக்குது. ஸ்டாண்டர்ட் மாடலும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. அவ்வளோ தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி, ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ஆல்-இன்-ஒன் மல்டி பர்பஸ் பக்கெட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ பக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே பக்கெட்டில் நீங்கள் எல்லா வேலையும் பயன்படுத்தலாம். அதே போல் சைஸும் உங்களுக்கு வந்து வேரியாக வந்து கொடுத்துருக்காங்க. 5.5 மீட்டர் டெப்த் வந்து போகக்கூடியதுங்க. ஆறாவதாக பார்க்க போகிறது ஜேசிபியோட 4DX மாடல். இருக்கிறதுலே டாப்பான ஒரு பேக்ஹோலோடருங்க. 4DX பார்த்தா உங்களுக்கு 4 வீல் டிரைவில் மட்டும் தான் அவைலபிளாக வந்து இருக்கும். அதிகப்படியான ஃபியூல் கன்சப்ஷன் வந்து கிடைக்கும். சென்டர் மவுண்டட் ஹை பர்ஃபார்மன்ஸ் பக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. 5 மீட்டர் டெப்த் வந்து போகக்கூடியதுங்க. 55 கிலோவால்ட் எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. கடைசியாக பேக்ஹோலோடரில் ஒரு டாப் எண்ட் மாடல்லாம் எதுன்னு பார்த்தா அந்த 3DXL ப்ளஸ் லோடர் தாங்க. தற்போது நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் மற்றும் 4 வீல் டிரைவ் வேரியண்ட்டில் உங்களுக்கு அவைலபிளாக வந்து கிடைக்குது. ஹெவி டியூட்டி லோடிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஜேசிபியோட எக்கோமேக்ஸ் இன்ஜின் வித் CRDI டர்போ சார்ஜர் EGR டெக்னாலஜி உங்களுக்கு வண்டி வந்து கிடைக்குது. ஆனால் டெப்த்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 2.5 மீட்டர், அதாவது 2.74 மீட்டர் தான் வந்து டெப்த் வந்து போகும். 55 கிலோவால்ட் எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. என்ன ப்ரோ சொல்கிற, இவ்வளோ பேக்ஹோலோடர் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2DX 3DX யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன இவ்வளோ சொல்கிறீங்க கேட்டால், நண்பா நம்ம ஊரில் மட்டும்தான் மக்கள் வந்து தேவைக்கேற்ற மாதிரி வாங்குறாங்க. ஆனால் ஒரு கம்பெனியும் ஒரு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஹெச்பியோ இல்லை வந்து அந்த பூமோடைய ஆக்சலோ அந்த எல்லாமே மாறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜேசிபியில் கிட்டத்தட்ட பேக்ஹோலர்ஸ் இந்த மாதிரி வேரியன்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து புதுசாக தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. மூணாவதாக பார்க்க போகிறது, நம்ம பெரும்பாலும் ரோடுகளில் இதை வந்து பார்த்துருப்போம். ரோடு போடும்போது இல்லை உங்கள் ஊரில் ரோடு போடும்போது ஸ்டேட் ஹைவேஸ்லையோ நேஷனல் ஹைவேஸில் வந்து பார்த்துருப்போம். என்னென்னு பார்த்தா காம்பேக்டர்கள் நம்ம வந்து சொல்ல போனால் இதை ரோடு ரோலர்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அழைச்சிட்ருக்கோம். நானும் அப்படி தான் அழைச்சிட்ருக்கேன். ஆனால் இதோட உண்மையான பேர் என்னென்னு பார்த்தா காம்பேக்டர்கள். ஸோ ஜேசிபியில் பிரத்யேகமாக இதுக்கு பேர் காம்பேக்டர்னு வச்சுருக்காங்க. இதில் மொத்தம் 2 டைப் இருக்குது நண்பா. ஒன்று வந்து சிங்கிள் ட்ரம் வைப்ரேட்டரி ரோலர்கள். இரண்டாவதாக பார்க்குறப்ப வைப்ரேட்டரி டேண்டம் ரோலர்கள். முதல்ல பார்க்க போகிற இதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ட்ரம் வைப்ரேட்டரி ரோலர். நீங்கள் வந்து பெருசாக பார்த்துருப்பீங்க, நல்லா தடிமாடு மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும் இந்த வந்து உருளை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து மாடல் ஒரே ஒரு மாடல் தான் வச்சுருக்காங்க. ஜேசிபியோட VM வைப்ரேட்டரி மாடல் 117 பெஸ்ட் காம்பேக்டர் இன் இந்தியா. சிங்கிள் ட்ரைமோட வெயிட்டு வேறு லெவலில் வந்துருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசான VM 117 பூஸ்ட் CV4 இன்ஜின் வந்து பயன்படுத்திருக்காங்க. எக்கோமேக்ஸ் 4.4 CRD இன்ஜின் வந்து பயன்படுத்திருக்காங்க. சிசியை பொறுத்து உங்களுக்கு 4399 சிசி, 11,400 கிலோகிராமுங்க மொத்தமாக அந்த வண்டியோட வெயிட்டு வித் இன்க்ளூடிங் அந்த ஃப்ரண்ட் வெயிட்டோடு சேர்த்து. இதனால தான் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து மிகப்பெரிய ஹைவேஸ் போடும்போதோ ஏர்போர்ட்டில் வேலை செய்யும்போதோ இந்த மாதிரி மிஷின் வச்சு ரோட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, அழகாக சமப்படுத்தி பார்த்துருப்பீங்க நீங்கள். ரெண்டாவதாக பார்க்குற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த கிராமத்தில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, இல்லை வந்து சிட்டிக்குள்ளே வேலை செய்யும்போது பார்த்துருப்பீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டரி டேண்டம் ரோலர்கள். இதை வந்து மினி டேண்டம் VM 330 அப்படிங்கிற மாடல் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு என்ட்ரி லெவல் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மிஷினுங்க இது. இதுவும் ஒரு பெஸ்ட் காம்பேக்டர் இன் இந்தியா. 0 மெயின்டெனன்ஸ், வண்டியான செலவே கிடையாது. இதை பர்டிகுலர் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தும் போது ஹைவே, ஃப்ளைஓவர்கள், ஃபுட்பாத்துகள் மற்றும் ட்ரெஞ்சஸ், அதாவது ரொம்ப குழி மாதிரி போடக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பயன்படுத்துவாங்க. 45 HP கேட்டகரி, 2800 சிசி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியதுங்க. 3450 கேஜ் இருக்கும். இதோட வெயிட்டிங் கெப்பாசிட்டி வந்து இருக்குங்க. எல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோன்னா எக்ஸ்கவேட்டருங்க. அது என்ன ப்ரோ எக்ஸ்கவேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம இதையும் ஜேசிபி தான் சொல்லிட்டு இருப்போம், இல்லை வந்து நீட்டு வண்டின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸோ ஜேசிபி பேக்ஹோலோடர் மாதிரியே வெறும் கேபின் ப்ளஸ் வந்து ஒரு லாங்கான ஆக்சில் வந்து இருக்கக்கூடிய அந்த பூம் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான் எக்ஸ்கவேட்டர். இதை பெரும்பாலும் வந்து மைனிங்கில், ஏவியேஷனில், இந்த மாதிரி இடத்துல இந்த வண்டி வந்து பயன்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட 12 ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க எக்ஸ்கவேட்டரில் மட்டுமே ஜேசிபி. அதில் முதல் மாடல் பார்த்தா ஜேசிபியோட 81 எக்ஸ்கவேட்டர். இது ஒரு பார்த்தா மிட் ரேஞ்ச் எக்ஸ்கவேட்டருங்க. ரெண்டாவதாக பார்க்குறது பார்த்தா ஜேசிபியோட 130 எக்ஸ்கவேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா 13 டன் எக்ஸ்கவேட்டர். அந்த அளவுக்கு வெயிட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது, எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடியது. ஜேசிபியோட எக்கோமேக்ஸ் இந்த வண்டிக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மூணாவதாக பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஜேசிபியோட NXT 140. பெரும்பாலும் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மாடல் இந்த 140 மாடலாக தான் இருக்கும். எனக்கு தெரியல, நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த மாடல் யூஸ் பண்ணிங்க எக்ஸ்கவேட்டரில் என்ன பயன்படுத்தி சொல்லி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் டைப் மாடல் சொல்லுவாங்க. இன்டெலி கண்ட்ரோல் டெக்னாலஜி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஜேசிபியோட NXT 145 குவாரி மாஸ்டர். பெரும்பாலும் இந்த ஒரு வாகனம், இந்த வண்டி எங்கே பயன்படுத்துவாங்க பார்த்திங்கன்னா மைனிங் இண்டஸ்ட்ரியில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது ரகுடான சொல்யூஷன். ஏன்னா மைனிங்கை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெயிட்டை வந்து எடுக்கிற மாதிரி வந்திருக்கும், அதிகப்படியான நிலக்கரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு இந்த வண்டி ஆப்டாக வந்திருக்கும் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது ஜேசிபியோட NXT 150. இதுவும் வந்து பல்கான எக்ஸ்கவேஷன், அதிகப்படியான நிலக்கரி எடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆறாவதாக பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா NXTயோட 205. இதுவும் ஒரு ட்ராக் டைப் எக்ஸ்கவேட்டர்.
20லேருந்து 21 டன் கெப்பாசிட்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கக்கூடியதுங்க. நம்ம 7-8ல் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா NXTயோடைய 215 LC, அப்படியே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா NXTயோட 225 LCM மாடல். இது ரெண்டுமே ஒரே கேட்டகரி ட்ராக் டைப் மாடல் தாங்க. ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸாக ஒன்றும் இருக்காது. ஒரு மேலே பார்க்குறது LC, இந்த LCM மாடல் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. 9ஆக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா NXTயோட 245 HD. இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ரீச் எக்ஸ்கவேட்டர்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடல்லாம் பார்த்துருப்பீங்க, இல்லை வந்து கிணறு வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாங்காக ஒரு ஆக்சில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கேனல் டிக்கிங் ரிவரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது தான் இந்த NXTயோட 245 HD மாடல். அதுவும் லாங்காக அந்த பூம் வந்து இருக்கும். 10ஆவதாக பார்க்க போகிற மாடல் பார்த்தா JCBயோட 315 LC HD. ரொம்ப இதுவுமே வந்து ஹார்டான ஒர்க் வந்து பயன்படுத்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. 11ஆக பார்க்க போகிறது பார்த்தா JCBயோட 385 LC மாடல். இதுவும் நார்மலான ஒரு எக்ஸ்கவேட்டர் மாடல் தாங்க. கடைசியாக இதில் டாப் எண்ட் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 385 LC குவாரி மாஸ்டர். மைனிங்கில் அதிகப்படியான டாப் மாடலுக்கான நிலக்கரி எடுத்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இருக்கிற எக்ஸ்கவேட்டர் பார்த்தீங்கன்னா இருக்கிற டாப் மாடல் இதாங்க JCBயில். என்ன ப்ரோ இவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கீங்க, முடிஞ்ச வீடியோ அப்படின்னு கேட்டால் இல்லை நண்பா, இதுக்கப்புறம் தான் வரப்போகுது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மினி எக்ஸ்கவேட்டர்கள். அதாவது இந்த வேர் ஹவுஸில் இல்லை இன்னும் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய பேர் தான் மினி எக்ஸ்கவேட்டர். வாக்கியாலாம் அமைச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி JCBன்னு சொல்லுவாங்க. அந்த குட்டி JCB இப்போ நீங்கள் பார்க்குறது மொத்தம் 5 ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதில் முதல் மாடல் பார்க்குறப்ப மினி எக்ஸ்கவேட்டர் 30+ மாடலுங்க. 4.5 மீட்டர் வந்து டெப்த் வந்து போகக்கூடியது. ரெண்டாவதாக பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா 50Z அப்படிங்கிற மாடல். ஸோ இந்த எல்லா கிராமத்திலும் கண்டிப்பாக இந்த மிஷின் வந்து இருக்கிற மாதிரி வந்து சேல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறப்ப ஒரு 5.5 மீட்டர் வந்து டெப்த் வந்து போகக்கூடியதுங்க. மூணாவதாக பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா 55Z 6.5 மீட்டர் டெப்த் வந்து போகக்கூடிய ஒரு தரமான மினி எக்ஸ்கவேட்டருங்க. 4வது மாடல் பார்த்தீங்கன்னா 35Z. ஸோ இந்த வண்டியை பொறுத்துக்கு உங்கள் NXT Gen 3.5T மினி டிகரை வந்து பயன்படுத்திக்கலாம். சேஃப்டி, கம்ஃபர்ட், ஈஸியாக யூஸ் வந்து பண்ணிக்கலாம். 5.17 மீட்டர் டெப்த் வந்து போகக்கூடியதுங்க. 5வது மாடல் பார்த்தீங்கன்னா 37C. ஸோ இது வந்து பார்த்தா கன்வென்ஷனல் டெயில் ஸ்விங்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ஸ்விங் வந்து பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். 5.14 மீட்டர் டெப்த் வந்து போகக்கூடியதுங்க. நம்ம அடுத்தா பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கிட் ஸ்டியர் லோடர்கள். இதில் மொத்தம் 2 மாடல் வந்து இருக்குது நண்பா. ஒன்று வந்து ஸ்கிட் ஸ்டியர் லோடர் 135. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 46 HP கேட்டகரி, லோ மெயின்டெனன்ஸ், 612 kg வந்து வெயிட் வந்து கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 155 ஸ்மாலஸ்ட் ரேடியல் லிஃப்ட் லோடர் நண்பா. 42 kW எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. JCBயோட காகுலர் இன்ஜின் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 703 kg வெயிட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தபடி நம்ம பார்க்க போகிறது பார்த்தா சூப்பர் லோடர்கள். அது என்னப்பா நம்ம சூப்பர் லோடர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்க்க வந்து பேக்ஹோலோடர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பேக்கில் வந்து இதுக்கு வந்து அந்த பூம் பக்கெட் வந்து இருக்காதுங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் பக்கெட் மாதிரி இருக்கும். பார்க்க வந்து எப்படி இருக்குன்னா புல்டோசருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. இது பெரும்பாலும் வந்து காயிர் இண்டஸ்ட்ரி, தென்னை நார் கழிவு யூஸ் பண்ணுற இடம், இன்னும் வந்து ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எதெல்லாம் அள்ளி போடுறாங்களோ அந்த மாதிரி இடத்துல கம்பெனிஸில் பிரத்யேகமாக ஆர்டர் கொடுத்து செய்யக்கூடிய மிஷின் தான் இந்த சூப்பர் லோடர்கள். கடைசியாக நான் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டெலி ஹேண்ட்லர்கள் வந்து பார்த்தா மொத்தம் 3 ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 530 70 7 மீட்டர் ஹைட் வந்து போகக்கூடியதுங்க. செகண்ட் மாடல் 530 110 11 மீட்டர் ஹைட் போகக்கூடியது. மூணாவது மாடல் பார்த்தீங்கன்னா 540 70 7 மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து போகக்கூடிய 3 டெலி ஹேண்ட்லர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கடைசியாக பார்க்க போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வீல் லோடர்ஸ். மொத்தத்தில் 3 ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. 433 4 அது ஒரு மாடல். ரெண்டாவது மாடல் பார்க்குறப்ப 437 4 அப்படிங்கிற மாடல், 455 அப்படிங்கிற மொத்தம் 3 மாடலில் இவங்க வந்து லோடர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா JCBயில் கூடிய எல்லா மிஷின்ஸும் இயந்திரத்தோடைய மொத்த ரிவ்யூ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதை தாண்டி JCBயில் மிஷின்ஸே வந்து கிடையாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக போய் சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இன்னுமே மிஷின்ஸ் இருக்குது. என்ன ப்ரோ சொல்கிறேன், இதே இவ்வளோ வந்து வச்சுருக்காங்க, இதை தாண்டி வச்சுருக்காங்க கேட்டால் ஆமாம் நண்பா, இதை தாண்டியும் ஜெனரேட்டர்கள் வச்சுருக்காங்க. அட்டாச்மெண்ட்ஸு, ஸோ இப்போ நம்ம சொன்ன எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. வேர் ஹவுஸ்க்கு ஏற்ற மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ், மைனிங்க்கு ஏற்ற மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ், பாறைக்கு ஏற்ற மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் சொல்லிட்டு அது தனி ஒரு செக்மெண்ட் போகுது. இந்த வீடியோவோட ரீச்சை பொறுத்து நீங்கள் வேணும்னு கேட்டால் கண்டிப்பாக அதையும் நம்ம வந்து போடலாம். இதே போல் JCB மட்டும் இல்லாமல் இன்னும் சில கம்பெனிகள் வந்து டாட்டா இருக்குது, கேட்டர்பில்லர் வந்து இருக்குது, எவ்வளோ கம்பெனி இருக்குது. அது உங்களுக்கு வேணாலும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி தரமான வீடியோ நாங்கள் அதையும் நம்ம வந்து இறக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இந்த JCB நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து மிக்க நன்றி. தேங்க்யூ.